ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்கே சாய் கிச்சன் சேனல். இது எங்களோட நியூ சேனல். ப்ளீஸ் சப்போர்ட், லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் த ஆர்கே சாய் கிச்சன் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாட்டு வால் சூப்பு செய்கிறது எப்படின்னு பார்ப்போம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது, பேக் பெயின் ரிலீஃப் பண்ணக்கூடிய ரொம்ப அருமையான சூப்பு. நம்ம எப்படி என்னெல்லாம் தேவைன்னு சொல்லிவிட்டு நம்ம என்ன நெக்ஸ்ட்டு பார்ப்போம். மாட்டு வால், கொத்தமல்லி கீரை, தக்காளி, இஞ்சி பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு கொடை மிளகா, சின்ன வெங்காயம் தேவையான அளவு ஒரு கையளவு யூஸ் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. புதினாவும் கொத்தமல்லி கீரையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம கடாயை வச்சுப்போம். கடாய் சூடாயிடுச்சு. தேவையான அளவு ஆயில் யூஸ் பண்ணிப்போம். ஆயில் சூடாகட்டும். ஒரு ஸ்பூனு சோம்பு கொஞ்சம் சூடாகட்டு. நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம கிராம்பு சேர்த்துக்கலாம். 5 அல்லது 6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 பட்டை, நல்லா சூடாகிடுச்சு. நம்ம இனி நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. தக்காளி யூஸ் பண்ணிக்கோங்க. நான் 2 தக்காளி யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கின பிறகு கொத்தமல்லி கீரையும் புதினாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இனி நான் கழுகி வச்சுருக்கேன், ஒரு 3 அல்லது 4 தண்ணி கழுகி வச்சுருக்கேன் மஞ்சள் பொடி போட்டு. அந்த மாட்டு வாலில் நம்ம இந்த கடாயில் யூஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்துக்கூட இந்த மாட்டு வால் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் அந்த ஆயிலில் வேகட்டு. அது ஒரு 5 மினிட்ஸ் ரொம்ப கிளறி விட்டுட்டே இருங்க. வேணும்னா கொஞ்சம் தண்ணி தொளிச்சிக்கோங்க. தண்ணி ட்ரை ஆச்சுன்னா கரம் மசாலா 2 ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு மிளகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனு பெரிய உப்பு சேர்த்துக்கோங்க. மிளகு உங்களுக்கு தேவைன்னா 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு காரம் குழந்தைங்களுக்கு கொடுக்க எல்லாம் செய்கிறதுனால காரம் இந்த அளவு போதும். ஆல்ரெடி பச்சை மிளகாயிலையும் காரம் இருக்குது. ஸோ நீங்கள் தேவையான அளவு பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. திரும்ப 2 கப்பு சேர்த்துக்கோங்க. குக்கரை லாக் பண்ணி ஒரு 5 அல்லது 6 விசில் போடுங்க. இப்போது விசில் 6 விசில் போட்டுட்டேன்.
நல்லா வெந்து அழகாக இருக்குது. ஆனால் தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நான் 2 கப்பு தண்ணி யூஸ் பண்ணிக்கிறேன். உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். வேணும்னா நீங்கள் கொஞ்சம் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், எனக்கு நல்லா காரமும் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நீங்கள் காரமும் உப்பும் பார்த்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு விசில் போட்டிருக்கேன். ரெடி ஆயிடுச்சு. மாட்டு வால் சூப்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சுவையான, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் ரொம்ப பேக் பெயினை ரிலீஃப் பண்ணக்கூடிய நல்ல ஒரு சூப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள்.